ஒரு தங்கச்சி 5 குடம் வச்சிருக்கா. 5 குடத்தை வச்சுக்கிட்டு இப்படி கை காட்டுறா. அதாவது என்னை கூட்டிகிட்டு போ, அதாவது லிஃப்ட் கொடுங்கிறார். அதெல்லாம் இடம் கேட்குறார் மோட்டர் பைக்கில். அவர் அப்படி வர்றாரு, வந்தோடனே ஏற்றிக்கிறாரு அந்த தங்கச்சியை. அந்த தங்கச்சி இந்த கையில் பிடிச்சிக்கிட்டு இந்த கையை அப்படியே ஆட்டிக்கிட்டே போவா. இப்போ கூட இருக்குது வலையொலியில், நீங்கள் தட்டி பார்க்கலாம். இன்னும் கூட அந்த விளம்பரம் வருது கர்மா. அது என்ன பண்ணுது, இந்த மோட்டர் பைக்கு ஒரு நொடிக்கு ஒரு அடிக்கு ஒரு இடத்துல குண்டு குழியுமா இருக்கு. அதில் அந்த சாக்கப்சரு குலுங்காமல் அந்த குடம் விடாமல் தண்ணி சிந்தாமல் கூட்டிகிட்டு போதான். இது விளம்பரம். இது எதை சொல்ல வருதுன்னா டெவலப். குண்டுங்குழியமா இருக்கிற சாலைகள் கூட அப்படியே அழுங்காம குலுங்காம இந்த மோட்டர் பைக்கு கொண்டுகிட்டு போகுது. அப்படி ஒரு சாக்கப்சரை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்னு விளம்பரப்படுத்துறோம். இதுக்கு பேர் என்ன? டெவலப். இதை பார்க்கிற வெளிநாட்டுக்காரன் என்ன செய்வான் அப்படின்னு